A world record is usually the best global performance ever recorded in a specific skill or sport. The Guinness World Record is a global phenomenon and is universally recognized authority on record-breaking achievements and is published in 100 countries and 37 languages. It is specifically looked into record-breaking achievements in various fields including human body, amazing feats, science and technology, natural world, arts and media, modern society, travel and transport, sports and games. Whereas Limca Book of World Records is the Indian version of Guinness Book of World Records. It is a record book of Indian origin. The idea of Limca that strings together Indian achievements originated in 1986, and this book was first published in 1990. The objective of Limca Book of Records was to provide a platform for Indians to showcase their talents in their search for excellence. The Limca Book of Records is published with the patronage of Coca-Cola. This Limca Book of Records is not only amusing and thrilling, but also inspiring, innovative and informative. Achariya world-class educational institutions commenced its journey a decade back and has spread its wings over the period to 18 institutions and was promoted by the chief mentor, Dr. J. Arvindan. Achariya institutions are spread over the lands of Pondicherry, which is widely attracted for its natural beauty and spirituality. Achariya is nurturing and motivating the young generation of future India by well-qualified and sincere team of faculty and staffs. Achariya institutions are known for its best infrastructure and the best tools that are utilized in developing the academics, discipline, sports, extracurricular activities with the latest update technology, which are also made available in all the campuses of Achariya. Achariya not only caters to children around the belt of Union Territory, but also reaching out the neighboring metros, Chennai and Bangalore. Achariya world-class educational institution has marked the history of India and also the world by breaking and creating the greatest world record and took the institution to the peak of popularity and pride. It is highly remarkable that 10 world records have been made in a short span of time, and that itself creates a world record. The 13-year-old girl P. Niveda, studying 8th standard in Acharya Balasiksha Mandir, has broken the previous world record of the longest drawing of 306 meters by an individual. She has challenged the world through her hard work by drawing sceneries with crayons to a length of 382.63 meters and 10 inch height. The theme of drawing was on the protection of the natural resources. She has started on 3rd August 2010 at 6 a.m. and she completed on 6th August 2010 at 10:30 p.m. 360 மீட்டர் நீளமுள்ள ஒரு சார்ட் பேப்பர்ல தொடர்ந்து வரையறாங்க. இன்னைக்கு காலையில் ஆரம்பிச்சு 6ஆம் தேதி நைட்டு 10:30 மணி வரைக்கும் வரைய போறாங்க. இந்த முயற்சி கின்னஸ் உலக சாதனைக்கும் லிம்கா உலக சாதனைக்கான முயற்சி. இந்த முயற்சிக்கு இந்த மாணவி நிவேதா தொடர்ந்து காலையில் 6 மணி முதல் நைட்டு 10:30 மணி வரைக்கும் தொடர்ந்து வரைஞ்சிக்கிட்டே இருக்கிறாங்க. இது வரைக்குமே அவங்க வந்து ஒரு 60 மீட்டர் படம் வரைஞ்சிட்டாங்க. படங்கள்லாம் ரொம்ப கலர்ஃபுல்லாகவும் ரொம்ப அழகாக வந்திருக்கு. ஆச்சாரிய குழுமத்தில் இந்த 10 வருஷத்தை கொண்டாடுற விதமாக 10 உலக சாதனை படைக்க போகிறோம். அதில் முதல் உலக சாதனைக்கான நிகழ்வு இன்னைக்கு துவங்கி இருக்கு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்று ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இந்த நிகழ்ச்சி வந்து இன்னைக்கு காலையில் துவங்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. மாணவியோட அந்த பெயிண்டிங்லாம் ரொம்ப கலர்ஃபுல்லாகவும் ரொம்ப கான்செப்ட் வைஸ் ரொம்ப நல்லா புரிகிற மாதிரி எல்லாம் நல்லா வந்திருக்கு. இந்த நேச்சரை ப்ரிசர்வ் பண்ணணுன்ற அந்த கான்செப்ட் ரொம்ப நல்லா ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. இந்த மாணவியோட முயற்சியை இருக்கிற எல்லா பெற்றோர்களும் மாணவர்களும் மற்றும் அனைத்து புதுவை சேர்ந்த எல்லா மக்களும் வந்து பார்த்து உற்சாகப்படுத்தி அவங்களுக்கு வந்து அவங்களோட என்கரேஜ்மெண்ட்டை கொடுக்கணும். உலக சாதனை நிகழ்த்துறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு சின்ன ஸ்கூல் பொண்ணு 14 வயசு கம்மியாக இருக்க குழந்தை வந்து இந்த உலக சாதனை முயற்சி இறங்கியிருக்கா. எல்லாரோட சப்போர்ட்டும் கொடுத்தாக்கா
அந்த குழந்தை வந்து இந்த உலக சாதனையை வந்து பண்ணி ஒரு வேர்ல்ட் சாம்பியனா வர்றதுக்கான நம்மளோட என்கரேஜ்மெண்ட் கொடுக்கணும். பர்சனலா வந்து இந்த பார்த்து இந்த பெயிண்டிங்ஸ் பார்த்து இந்த குழந்தைக்கு உங்களோட என்கரேஜ்மெண்ட் கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும். தேங்க்யூ. எங்க பொண்ணு எல்கேஜில இருந்து ஆச்சாரியா பள்ளிக்கூடத்தில் படிக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து ஓவியம் எங்களுக்கெல்லாம் அந்த நாலேஜ் கிடையாது. அவங்களா செல்ஃப் இன்ட்ரெஸ்டா ஸ்கூல்ல எக்ஸ்ட்ரா கரிக்குலர் கிளாஸ் அட்டன் பண்ணி அவங்களுக்கு சொந்த முயற்சியில ஓவியம் வரைய ஆரம்பிச்சாங்க. இப்போ வந்து அந்த அவங்களுடைய முக்கிய இன்ட்ரெஸ்ட் இருந்தா கூட அந்த பள்ளிக்கூடத்தினுடைய ஒரு பெரிய முயற்சியில அவங்களுக்கு வந்து கின்னஸ் ரெக்கார்ட் பண்ண ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. இது நாங்க வந்து எதிர்பார்க்கவே இல்லை. எங்க பொண்ணு வந்து ஒரு ஒரு தகப்பனும் தாயும் ஒரு பிள்ளைய பெத்த ஒரு பெரும் மகிழ்ச்சியை வந்து நாங்க வந்து அடைஞ்சிட்ட ஒரு திருப்தியில இருக்கேன். இதுக்கு வந்து பெரிய காரணம் வந்து ஆச்சாரியா கல்வி குழுமத்தினுடைய தலைவர் நண்பர் திருவாளர் அரவிந்தன் சார் அவர்களை தான் சாரும். இந்த கல்வி குழுமம் மேலும் மேலும் வளர்ந்து பெரிய இன்னைக்கு ஸ்டேட் அளவில் மாறி இந்திய அளவில் போயிட்டு உலக அளவில் போய்கிட்டு இருக்குது. இந்த கல்வி குழுமமும் அவங்க குடும்ப நண்பர்கள் எல்லாமும் குடும்பமும் நல்லா இருக்க எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி கொடான கோடி வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். பொண்ணு இந்த அளவுக்கு அவ கின்னஸ் ரெக்கார்டு வாங்கியிருக்கா சார் எம்டி சாரை தான் முழுமையா போய் சேரும் அந்த இது. I'm Damini from Head. I'm very glad that Niveda is my best friend, and I think that Niveda will do better in this Guinness record, and also I'm very happy that she was selected in this Guinness record. She's my lovable friend too, and I'm very proud that I'm an Acharyan. Na Niveda Acharya school la 8th standard padikiren. Na vandu 340 meters 10 inches height la longest drawing by an individual pannirken. ப்ராக்டிஸ் வந்து நான் 20 days எடுத்தேன். காலைல 6:00 AM நைட் 10:30 வரைக்கும். எனக்கு ரெண்டு சார் ட்ரைனிங் பண்ணாங்க, உதயகுமார் சார் சதீஷ் சார். என் டீச்சர்ஸ் என் பிரின்சிபல் என் சீஃப் மென்டர் ஜே அரவிந்தர் எல்லாம் சப்போர்ட் பண்ணாங்க எனக்கு. என் பேரண்ட்ஸ் ரொம்ப என்கரேஜ் பண்ணாங்க. கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டில் என் பேர் வந்தது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என் ரிலேட்டிவ்ஸ்லாம் வந்து பார்த்தாங்க, ரொம்ப என்கரேஜ் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. இப்போ 340 பண்ணியிருக்கேன், நெக்ஸ்ட் இயர் இதோட இன்னும் நிறைய பண்ணுவேன். இன் தீஸ் 55 years ஆஃப் கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட், ஆச்சாரியா வேர்ல்டு கிளாஸ் எஜுகேஷன் இஸ் த ஃபர்ஸ்ட் டு அட்டெம்ப்ட் திஸ் ரெக்கார்ட். வேர்ல்ட்ஸ் லார்ஜஸ்ட் காட்டன் ஸ்ட்ரிப் ட்ரான் பை அன் இண்டிவிஜுவல். இட் இஸ் இம்பார்ட்டன்ட் டு நோட் தட் திஸ் ரெக்கார்ட் ஹாஸ் நாட் பீன் டன் பை எனி ஒன், drawn with the help of pencil. The 12th standard student in Annamalai studying in Acharya Balasiksha Mandir has performed his world record. He started his drawing in a single paper of 6.5 inches height and he completed 162.17 meters within 2 days. World class educational institution and Acharyan N. Annamalai is hereby declared as Guinness and Limca World Record Holder. காலையில 6 மணிக்கு ஆரம்பிக்கப்பட்ட உலக சாதனை இன்று இரவு 10:30 முடிவடையும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. அதுவும் எவ்வளவு தெரியுமா, இன்னஸ் உலக சாதனை புத்தகத்துல ஐயா இந்த சாதனையை யாருமே செய்யல, நீ செய்ய 45 மீட்டர் பண்ணா போ.